ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அபி சுதீஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சனை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓவர்வியூ பார்த்துருங்க. இப்படி தாங்க இருக்குது என்னோடய கிச்சன். வாங்க என்னென்ன வச்சுருக்கேங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு இருக்குது, அது கீழேயே பார்த்தீங்கன்னா சிங்க் இருக்குது. இதில் வந்து ஸ்க்ரப்பரு, விம் லிக்யூட் இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ஏதாவது ஊற்றணும் அப்படின்னா டஸ்ட் மட்டும் இதில் கலெக்ட் ஆகிக்கும். ஸோ அதை நம்ம அப்படியே எடுத்து டிப் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக வச்சுருக்கேன். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா என்னோடய கவுண்டர் டாப் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கல் வச்சுருக்கிறேன், இடிக்கிற கல். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் இருக்குது. அப்புறமா இங்கே பார்த்திங்கன்னா சர்க்கரை, டீத்தூள் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல உப்பு வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து நம்மளோட கவுண்டர் டாப்புக்கு நம்ம அதாவது ரைட் கையிலேருந்து எடுத்து போடுற மாதிரி, ரைட் ஹேண்ட்லேருந்து எடுத்து போடுற மாதிரி உப்பு, புளி, அப்புறம் வந்து இந்த இடத்துல தூள் உப்பு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து கல்லெண்ணெய். அப்புறம் இது வந்து இதில் இருக்க கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் விளக்கெண்ணெய் வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன். இது வந்து பெப்பர் வச்சுருக்கேன், பெப்பர் தூள் ஆம்லேட்லாம் போடுறதுக்காக. அப்புறம் வந்து இதில் வந்து சால்ட் வச்சுருக்கேன். இந்த கேஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. இது என்னென்னா, எனக்கு கல்யாணம் ஆனப்போ வாங்கினது. கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக இது நல்லா உழைச்சிட்ருக்குது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. அதுக்கப்புறமா இந்த சைடு பார்த்திங்கன்னா செலவு டப்பா வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு அம்மிக்கல் வச்சுருக்கேன். அம்மிக்கல்லில் இதில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ரசத்துக்கு தட்டுறது, அது எதுவாக இருந்தாலும் இங்கே தட்டிப்பேன், அரைச்சிக்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து நான் சாப்பிங் போர்டாகவும் இது தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இதில் வச்சு கட் பண்ணி அப்படியே கையில் எடுத்து சமைக்கிறதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து என்னோடய அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். அஞ்சரை பெட்டியில் பார்த்திங்கன்னா 2 தீப்தி இருக்குது. அது போக இந்த அஞ்சரை பெட்டியில் எல்லா வீட்லேயும் என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதே தாங்க இருக்குது. இதை பற்றி நான் எதுவும் அவ்வளோக்கா சொல்ல. அப்புறம் வந்து இங்கே எல்லாம் சமைச்சு எடுத்து வச்சதெல்லாம் இங்கே தான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து இண்டக்ஷன் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து கிரைண்டர் இருக்குது. அப்புறம் மேல் செல்ஃபில் பார்த்திங்கன்னா நம்ம ரேராக யூஸ் பண்ணுற அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருக்குறேன். அதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா லாஃப்ட்லேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதுல பார்த்திங்கன்னா கோதுமை ரவை, நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த புளி இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கார்ன் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த சிறுதானியங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கேன். இது இந்த பெப்பர் சால்ட் பற்றி சொல்லி ஆகணும், இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பொட்டுக்கல்ல வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் போட்ட வடகம். அப்புறம் இந்த இது வந்து ஒரு சும்மா காலியான சம்படம், சப்போஸ் யாருக்காவது ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் இதில் போட்டு கொடுக்குறதுக்கு வந்து கல்லுப்பு வந்து அந்த இதில் ஃபில் பண்ணிவிட்டு மீதி வந்து இங்கே வச்சுருக்கிறேன். அப்புறம் கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு இது போட்டு வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து கீழேலாம் வந்து பக்கெட்டு அது இதுன்னு கமுத்தி வச்சுருக்கேன். இதில் வந்து வடிகட்டி அது இதுன்னு போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து காப்பி குடிக்கிற டம்ளர், ஹாட் பாக்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறமா கீழே இருக்கிறதுல பார்த்திங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து இப்போது நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர்றதில் அந்த டாய்லெட்ரி ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து இதுங்க வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது இட்லி அரிசி, இது வந்து சாப்பாட்டு அரிசி. அப்புறம் இந்த மாதிரி பக்கெட்டில் எல்லாம் ரேஷன் அரிசி அது இதுன்னு போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு உரல்கல் வச்சுருக்கேன். இப்போ வந்து சிலிண்டரு எல்லாம் அடியில் இருக்குது. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா அலுமினியம் பாத்திரங்கள் ஃபுல்லாக இந்த சைடு கமுத்தி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது, பாத்திரம் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஹீட்ரு வந்து நாங்கள் அவ்வளோக்கா யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஹீட்ரு மாட்டிட்டனால நாங்கள் இது வந்து யூஸ் பண்ணுறதில்ல. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து கழுவி வச்சுருக்கிற விளக்கி வச்சுருக்க பாத்திரம்லாம் நான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதுதான் என்னோடய கிச்சன். உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஃப்ரூட் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருக்கேன். அதை பார்க்குறப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும்.